எங்கால் தெரியல ஆம்பளை எங்கால் மாதிரி இருக்கிறது செருப்பு தான் பார்க்க ஃபுல்லு செருப்பு மாதிரி அதே 2 பேர் இப்படி இப்படி பண்ணுவோம் என்ன கேட்குற நல்லா இருக்கேன் இன்னைக்கு கொஞ்சம் லூஸாக பண்ணிட்டு நல்லா இருக்கா அம்மா பேசுறத காட்டுவோம் அங்கிருந்து வதரம் வந்துட்டோம் போனும் எடுக்கல இரு உள்ள ஏதோ உன்கிட்ட கேட்கணுமாமா ஏன் லேட்டு ஃபோன் பண்ண ஏன் எடுக்கலை சொன்னா அப்பவே சொன்னேன் எனக்கு தெரியும் என்ன தெரியும் என்னம்மா ஃப்ரெஷ்ஷாக இருக்க நீ இப்போதான் குளிச்சியா மறுபடியும் குளிச்சியா என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்க குளிர் போயிடுச்சுங்க குளிருக்கு வெள்ள செம மழை பிச்சு உதறுது செம மழை பிச்சு உதறுது ஆனால் மேலே துணி காயுது அதை எடுக்க முடியாது ஏக்கா அக்கா நீ என்ன கையில் வச்சுருக்க எத்தனை கிஃப்ட்டு பர்த்டே முடிஞ்சு போனதுக்கப்புறம் கிஃப்ட்டு ஒரு நிமிஷம் நான் பர்த்டே முடிஞ்சு போனதுக்கப்புறம் உனக்கு கிஃப்ட் தருதும்மா செல்ஃப் லவ் செல்ஃப் கேரா ஏய் உன் பிள்ளை தப்பாக பேசுதுமா கரெக்டாக தான் பேசுகிறேன் கேர்ள்ஸுக்கு என்ன வரும் எனக்கு தெரியும் அம்மாட்ட கொடுத்து பிரிக்க சொல்லு இந்த முடிச்சு மட்டும் ஊற்றி விட்டுறேன் இன்னி போட்ட கல்யாணம் முடிச்சா இல்லை 3 முடிச்சா போட்டே தான் கொடுத்தாங்க ஓ அடியில் என்ன கீழே விழுந்துடும் போல ஓப்பன் ஆயிடுச்சு இதை நம்ம பேக் பண்ணிக்கலாம் இதை நினைக்கிறேன் எங்கள் அக்கா ஆவலாம் இந்தம்மான்ட்டு இருக்குது ஏமா ஆமா மம்மி சேம் அதுவே தான் ஹெவி ஷோக்கு அப்படின்னா பர்த்டே கிஃப்ட் எப்படிமா ஏடா காலேஜ் திரும்பிடுச்சா நல்ல வேலை புது யுகம் தராம இதை கொடுத்துருக்காங்க புது யுகம்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான்மா இது வந்து அந்த பிராண்டு அது ப்ரமோஷன் பண்ணுது சேல் ஆகல கணக்கு தானே இது பிராண்டுக்காரன் பார்க்கணுமாமா பிராண்டுக்காரன் அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை வெள்ள மழை எப்படி பிச்சு உதறது பாரு நம்ம 2 நாள் மழையை கூப்பிட்டு வந்துடுறோம் நல்ல வேலை அங்கேயே பிடிச்சிருந்தா இன்னும் சோசதான் நினைச்சிருப்பேன் ஏமா இன்னும் என்ன பண்ணுறீங்கன்னா காடை சுடி இருந்துச்சுன்னா கூட ஏறிக்கிறாங்க இல்லைன்னா கொஞ்சம் நேரமாக வந்து சேருங்க இனி மழை காலம் எப்படி வசதின்னு யோசிச்சுக்கோங்க எல்லா நாளும் நனைய முடியாது இப்போ நான் அன்றைக்கி 4 நாள் ஆகிட்டேன் அடுத்து நீங்கள் 2 பேர் ஆகுவீங்க யோசிச்சுக்கோங்க இப்போ நேற்று நான் இவ்வளத்து கோலங்கிறனால வந்தோடனே மாற்றிக்கிட்டேன் நீங்கள் இல்லை இந்த வீடியோவே ஃபுல்லாக யாருக்குமே ஒன்றுமே தெரியாதா தெரியும் தெரியாமலாம் இருக்காது
சரி மேம் டீ போட்டு வா. கொரியர் ஏதாச்சும் இருக்காமா? அப்பா எப்படி குளிருங்க பிள்ளைங்களுக்கு. கதவை சாத்து, கதவை சாத்து, குளிரும். நானே சாத்திடல சொல்றதுக்கு. மழை மழை. குளிருது. ஓகே ஒன்னாந்து முக்காவாசி தலை இதுக்கு இந்த பக்கம் கழுத்தை மட்டும் திணிச்சு போட்டு போயிட்டேன். அந்த நாத்தத்துக்கு வேற எதுவும் வராதா சொல்ல? முழுசா தின்னு வெளியே தின்னுட்டு வரணுமா இல்லையா? அம்மா அது பர்த்டே கிஃப்ட்டுமா. அதெல்லாம் தின்றதும் இல்லாம 3 மணிக்கு 2 மணிக்கு வந்து காதுல கத்த வேண்டியது. நீ தான் பகல் பூரா குறைச்சி விடுற. என்ன அம்மா குட்டிங்க கிட்ட வரமா குறைக்கூடாதாம்மா. அப்புமாவா? அம்மா பேசாம உனக்கு அப்பமா உனக்கு உப்புமான்னு பேர் வச்சிடலாமா? ஏவா எது பேர் அப்பமா எது பேர் உப்புமா? உப்புமா தொடக்கத்தை ஊடு கூட்டணும் என்னமா சீரிட்டு வரானுங்க மேலே போடுதான். அவன் அதை நிக்கதுரே எப்படி நெளிக்குது பாருமா. உனக்கு மொத்தம் கொடுக்க மாட்டேன். ஏற ட்ரை பண்ணுறேன். ஏறுவாரு அப்புறம் என்னை பார்த்துட்டு இருப்பாரு. என்னை பார்த்து மூக்கு பையில இங்கே பாரு. அடே ஓய் அடே இங்கே பாரு பாப்பா மாதிரி இது பாரு மூக்கு பாருமா. அம்மா மாதிரி கேமரா எடுத்தா சீன் போடுதுங்க. இப்போ நம்ம மாதிரி தானே இருக்கும். மூக்கு மட்டும் ஏமா எப்படி இருக்குது? அதெல்லாம் சரியாகல. துக்குழி உண்டா இருக்குதும்மா பாரு எப்படி இருப்பா. அவன் என்ன பண்ண இப்போ கத்துவான். அவங்க அம்மா கறி வயிறு அவங்க அம்மா கறி உள்ளுக்கு தூங்குறான். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அவங்க அம்மா கறி அக்கா கறி தூங்குறான். இது என்ன மாதிரி தூங்க மாட்டேங்குதுமா. ஏமா ஏமா என்னாச்சு அம்மாவுக்கு? அதான் எனக்கும் தெரில. அப்புறம் எப்படி இருக்கிற? டீக்குள்ளே போட்டு எடுக்க பிரியாணி கலந்து காண்டு தானியா. என்னாச்சு? கழுத்துல தான் படுத்துப்போம். இவனா அழகி தானே. நான் டீ குடி. அழகா பார்த்துச்சு. வீடு ஃபுல்லாக டீ. வீடு ஃபுல்லாக டீ ஆக போதுமா. ஆக்கிட்டாமா. வலிக்க விட்டுருச்சுமா. அப்ப அம்மா கூட போலையா? எங்கள் அம்மா என்ன இந்த அம்மா இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல அந்த மாதிரி நம்மளும் பண்ணலாமா. எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டு அவங்க மொத்த குட்டியை தூக்கிக்கிட்டு கால் பேலு போ அம்மாட்டு போ. அந்த அம்மா இல்லை இந்த அம்மா இருக்கிறாங்க. போ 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 போ. ஏற்றி விடுவா புள்ளிக்கு. சாமிய தங்கப்பட்டு அவன் பட்டு கொஞ்சம் அதுவும் அவன் செல்ல புஜ்லி. இது வேணா இவன் என்ன பண்ணுது? என்ன பண்ணுதியாமா? என்னம்மா தமிழ் பேசுற நீனு?
எங்கள் அம்மா தமிழ் எல்லாம் கலந்து 8-10 நிற்கிதுமா. கிட்டவே உங்க அம்மா வந்துட்டு பெருக்கான பிடிச்சிட்டு வந்து தூங்கிறா. நாக்க பாரு முத்தா கூடமா அப்போ கொடுத்த மாதிரி இருமா குடும்ப போ ஃபோட்டோ எடுக்கலாம். எடுத்துட்டேன். தமிழ் தான் வைக்க போகிறேன். அம்மா அங்கே இருக்கா போ. ட்ரெஸ்ஸை விடு. கிழிச்சிருவா. இந்த ஒரு புள்ளி காணாம தேடுதான் போறது. மொத்த புள்ள இருந்தா இளைய புள்ள கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுக்கா. ஏய் உனக்கு பால் நீ என்ன அவன் மேல அப்படியே சொர்க்கமா தூங்குற. தலகாணியை யூஸ் பண்றாமா. அவன் கேமரா எப்படி போக்குது போருமா. அவன் கேமரா பார்த்து சொல்லி தரமா. இது ஆக்ஷன் மேடம். வெளில அக்கா ஃப்ரெண்ட்ஸில் அக்காவை கூப்பிட்றாங்க. அம்மா ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுச்சு? அம்மா அம்மா எஸ் நானும் எங்கள் அம்மா ஒரே கலர். அம்மா ஒன்ட்டு அந்த டாப் இருக்குல்ல நீ ஏன் போடலது? ஏ ஆமா இல்லம்மா நான் தான் இந்த டாப் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு முழிக்கிறேன். இன்னைக்கு கல் இதான் போலன்னு எடுத்தேன். பல்லு ஊறுது. எது மேலே ஏறி நிற்கல. இவரு எப்படி தெரியுமா வேடிக்கை பார்க்குறாரு அவர் கடிக்கிறது. ஐயோ அம்மா ஃபைட்டு ஸ்டார்ட்டுமா. அம்மா இங்கே போறோம். அக்கா 2 கால் அடிக்குது. ஐயோ கண்ணை பிடிச்சி குடிக்குதுமா. அக்கா இங்க வந்து பாருக்கா. எக்கா இந்த பாரு தங்கச்சி எப்பவுமே போட்டு அமுக்குறது. ஆமா அமுக்குறாங்க. நான் இருக்கா நீ உனக்கு கடி நல்லா கடி. எங்களுக்கு நாங்கள் யாரும் எங்கள் அக்கா யாருன்னு தெரியாத அளவுக்கு கடிப்போம். தனியாக பத்தி மண்டல் அடி. நடுவில் யார் வந்தாலும் எங்கள் கோவத்துறாங்க அவங்க மேலே கட்டிடுவோம்.